முன்னாடி காமெடியெல்லாம் நடிச்சுட்டு இப்போ ஹீரோவா நடிக்கிற நடிகர் யாருன்னு தெரியுமா? 1977 மதுரை பக்கத்துல சின்ன கிராமத்துல 6 அனந்தமியும் கூட பிறந்தவர் தான் சூரி. இவரோட அப்பாவுக்கு காமெடியா பேசி எல்லாருமே சிரிக்க வைக்க தெரியும். இதனாலே இயல்பாவே சூரிக்கு காமெடி நல்லாவே வரும். அதுக்கப்புறம் குடும்ப கஷ்டத்தினால 7வதுலயே ஒரு படிப்பை நிறுத்திட்டு குடும்பத்துக்காக மதுரையில போய் வேலை செஞ்சு அவர் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாரு. என்னதான் அவர் மதுரையில போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் அவரால் முன்னேறி வர முடியல. இதனால பெரிய நடிகன் ஆனுட்டு சினிமா நோக்கி சென்னைக்கு வந்தாரு. வந்த சூரிக்கு சினிமாவில் நடிக்க ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல. ஒருவேளை சாப்பாடு சாப்பிட கூட ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா கிடைக்கிற ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு அவர் பசியை போக்கிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் சினிமா நோக்கி ஓடிட்டு இருந்தாரு. அப்ப கூட அவருக்கு சினிமா ஷூட்டிங்ல ஹெல்ப் பண்ற வேலை செய்யறது மட்டும் தான் கிடைச்சது. அந்த வேலையை கூட அவர் அவமதிக்காத செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட முயற்சியால கடைசியில படத்துல சின்ன சின்ன ரோல் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டனால வெண்ணிலா கபடி குழு படத்துல லீட் ரோலா நடிக்க சான்ஸ் கிடைச்சது. மக்கள் மத்தியில யாருன்னு நல்லாவே பேர் வாங்கினாரு. இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்காக காமெடியானா பல படங்களை நடிச்சிருக்காரு. காமெடியானா இல்லாம என்னால ஹீரோவாகவும் நடிக்க முடியும்னு சொன்னவர் தான் விடுதலை கருடன் சூரி.